Hello viewers, welcome back to our channel. So in this video என்ன பார்க்க போறோம்னா restoration Yamaha Rx135 ஓட ஒரு overview தான் பார்க்க போறோம். So வாங்க வீடியோக்குள்ள போலாம். And இந்த ஜெனரேஷன்ல Yamaha R15 and Bajaj Pulsar 200 NS எப்படி எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் பிடிச்சிருக்கோ அதே மாதிரி தான் 90ஸ்ல உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு RX100 and RX135 ரொம்பவே விருப்பமான பைக்னு சொல்லலாம். And இந்த பைக்கோட ஏஜ் 20 years plus 5 months, அதாவது 20 வருஷம். அண்ட் இந்த பைக்கோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம்னா இந்த பைக் 135cc, இந்த பைக் 14 PHP பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் 10 Nm டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் இந்த பைக் ஒரு 2-stroke பைக்கு. இப்போ இந்தியாவில் 2-stroke பைக் வந்து மேனுஃபேக்சர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2005ஓடையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அண்ட் எதுக்காக 2-stroke பைக்கை ஸ்டாப் பண்ணாங்கன்னா, இப்போ உள்ள பைக்கில் நம்ம பெட்ரோல் போடுவோம் அண்ட் தனியாக நம்ம இன்ஜின் ஆயில் தனியாக ஊற்றுவோம். ஆனால் அப்போ உள்ள 2-stroke பைக்கில் பெட்ரோல் போடும்போதே இன்ஜின் ஆயில் உள்ளே ஊற்றிடுவாங்க. அண்ட் அப்படி ஊற்றுறதுனால அந்த பைக்கோட எக்ஸாஸ்டரில் அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஆயில் அப்படியே படிஞ்சிருக்கும். அந்த ஸ்மோக் வந்து சில பைக்கில் வந்து ஒயிட் ஸ்மோக்காக இருக்கும், சில பைக்கில் வந்து பிளாக் ஸ்மோக்காக இருக்கும். இது வந்து என்வாயன்மெண்டல் அஃபெக்ட் பண்ணுறதுனால இது வந்து என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 2-stroke பைக்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க இந்தியாவில். இப்போ மேனுஃபேக்சரிங் கிடையாது. அண்ட் அப்போ உள்ள காலகட்டத்தில் சேலான பைக்லேயே இந்த பைக் தான் அதிக விலைக்கு சேலாயிருக்கு. அண்ட் இந்த பைக்கை பொறுத்தவரை சிட்டி ரைடாக இருக்கட்டும், லாங் ட்ரைவாக இருக்கட்டும், இல்லை ஆஃப் ரோடாக இருக்கட்டும், எந்த விதமான ரோடுக்குமே அந்த பைக் வந்து பெஸ்ட்டு கம்ஃபர்டிங் பைக்னு சொல்லலாம். அண்ட் இந்த பைக்கோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் வீல்ஸ் வந்து ஃபோக்ஸ் வீல் தான் அண்ட் டியூப் டயர் தான். ஸோ அலாய் கிடையாது. அண்ட் இந்த பைக்கில் இவங்க பண்ண ஒரே மாடிஃபிகேஷன் சைட் லாக்கு பதிலாக சென்ட்ரல் லாக் பண்ணியிருக்காங்க. பழைய பைக்கில் எப்படின்னா நம்ம சைடில் லாக் பண்ணணும். இந்த பைக்கில் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பைக்ஸில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சென்ட்ரல் லாக் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த மாடிஃபிகேஷன் வரல. அண்ட் இந்த பைக்கோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து 10.5 liters. அண்ட் இந்த பைக்கோட சின்ன ஓவர்வியூ வீடியோ பாருங்கள். அண்ட் தென் நம்ம அந்த பைக்கை ஓட்டி பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வாங்க இப்போ நம்ம இந்த பைக்கை ஓட்டி பார்க்கலாம். அண்ட் இந்த பைக்கை ஓட்டும்போது ஒரு 20 years old பைக்கை நம்ம ஓட்டுறோன்ற ஒரு சின்ன தாட் கூட வரல. அண்ட் இதோட பிக்கப் வேறு லெவல்லே இருக்குது. அண்ட் இந்த பைக்கை ரீசெண்டாக நம்ம ஃப்ரெண்டு சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தார். அண்ட் அவர் என்ன சொன்னார்னா, இந்த பைக்கில் அசால்ட்டாக 120 வரைக்கும் நம்ம டாப் ஸ்பீட் போக முடியுது அப்படின்னு சொன்னார். நான் இப்போ ஓட்டும்போது வந்து 80 வரைக்கும் தான் போக முடிஞ்சிச்சு இந்த ரோட்டில். மேபி அடுத்த வீடியோ வந்து RX135ஓட ஒரு டாப் ஸ்பீட் வீடியோ நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அண்ட் இந்த பைக்கோட மைலேஜ்னு பார்த்தோம்னா 25 to 30 தான் கிடைக்கும். ஏன்னா அந்த பைக்கோட பவர் அண்ட் பிக்கப் அந்த மாதிரி. ஸோ இப்போ உள்ள பைக் மாதிரி நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. அண்ட் நான் இந்த பைக் ஓட்டும்போது எந்த விதமான வைப்ரேஷனுமே இல்லை. ஒரு 30 to 40 போகும்போது என்ன ஸ்மூத்னஸ் இருந்துச்சோ அதே தான் 80 போகும்போது இருந்துச்சு. அண்ட் இந்த வீடியோ கடைசி வரை பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.